நம்மலாம் பிரபுதேவா நடிச்ச துலே பகாவலின்ற படத்துல வர இந்த பாட்டை கேட்டிருக்கோம். இந்த பாட்டுல இப்படி ஒரு வரி வரும். சரி, அது ஃபர்ஸ்ட் ஏன் விக்கல் வந்தா தண்ணி குடிக்கணும்? ஃபர்ஸ்ட் விக்கல் ஏன் வருது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? வாங்க நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏமா இந்த தும்பல், இரும்பல், விக்கல் இதெல்லாம் கேட்டு வராது, தானா வரும். இப்ப விக்கல் பாத்தீங்கன்னா நிறைய ரீசன்ஸால வரும்னு சொல்றாங்க. அதுல சில ரீசன் வந்து பிசிக்கல், அதாவது நமக்கு தாகம் எடுக்குது. அதே மாதிரி இமோஷனல் ரீசன், அதாவது சில டைம் பாத்தீங்கன்னா நம்ம அதிர்ச்சி ஆகும்போது இல்லாட்டி யாராவது ஷாக் ஆகும் போதெல்லாம் வர மாதிரிலாம் கூட காமிச்சிருப்பாங்க. சரி, இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா பிரெயின்ல இருந்து டயாஃப்ராம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரீஜனுக்கு கனெக்ட் ஆகிற ஒரு நர்வ், இந்த நரம்புல ஏற்படுற இரிட்டேஷனால தான் விக்கல் வருதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி சில செயல்கள்லாம் இருக்கு, இதனாலே விக்கல் வரும்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு வேகமா சாப்பாடு சாப்பிட்டா விக்கல் வரும்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ்னு சொல்லப்படுற குளிர்பானங்கள் இல்லாட்டி மது, இந்த ஆல்கஹால், இது சாப்பிட்டா விக்கல் வரும்னு சொல்றாங்க.